தான் வந்துருக்கோம், வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு. லேட் ஆகிடுச்சு, கேஸ் இல்லாததால் எலக்ட்ரிக் லேட். அம்மா ரெடி. இப்போ வரேன், பை. நேற்று போய் பிரிஞ்சு சாப்பிட்டோம். இன்றைக்கி கோயிலில் போய்ட்டு ஒரு தேங்க்ஸ் சொல்லிவிட்டு, அதாவது அந்த தனி பிரிஞ்சு வீடியோ சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்து தேங்க்ஸ் சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோன்னு யோசிக்கணும். ஆனால் இன்னும் யோசிக்கலை சேனல் சம்மந்தமாக என்ன வீடியோ போடலாம். நமக்கு ட்ராவல் ரிலேட்டடாக தான் போடணும்னு ஆசை. சென்ட்ரல் வந்துட்டோம். ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு லெஃப்ட் கட் ஆகும். இந்த லெஃப்ட்டு உள்ள ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா இருக்குது, டிராஃபிக் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பாத்திரம் அப்புறம் ஹோட்டலுக்கு தேவையான சமாச்சாரம், பிளேட்ஸு, ஸ்டவ்வு, இதெல்லாம் ஹோட்டலுக்கு என்னென்ன ஆக்சரிஸ் தேவைப்படும். ஹோட்டல் ரன் பண்ண மளிகை சாமான் இல்லை, பாத்திரங்கள்லாம் எல்லாமே இங்கே கிடைக்கும். ஹோல்சேல் மன்னார்பேட்டில் ஒரு A to Z இருக்குது. அந்த A to Zல வந்து துணி தான் கிடைக்கும். அந்த பாத்திரங்கள் தான் எனக்கு ஃபுல்லாக செல்லுற நாடாக ஃபேமஸான கடை. பைக்குக்கு ஒரு பார்க்கிங் கடைப்பிடிச்சு சேஃபாக எப்பவுமே இருந்தது தான். நீங்களும் அதே போல் சேஃபாகவே இடம் வச்சிருக்கு. தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ. பாருங்க, இதுதான் ஃபேமஸ் கேவி ஐயர் கடை. ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா சூடா பஜ்ஜி போண்டாலாம் போடுவாங்க. நீங்கள் டோக்கன் வாங்கினதுக்கப்புறம் தான் போடுவாங்க, போட்டு வைக்கிறதுலாம் இருக்காது. நீங்கள் பில்லு போட்டு வந்தீங்கன்னா அப்போ தான் கட் பண்ணி